பாம்பு, தேள், சிலந்தி இது எல்லாத்துக்கிட்டுமே விஷம் இருக்கிறது நம்ம எல்லாருக்குமே தெரியும். பட் உங்களுக்கு தெரியுமா இந்த உலகத்துல விஷம் இருக்கக்கூடிய ஒரு பறவையும் இருக்கு. ஆமா, அந்த பறவையோட பேரு ஹுடே பிட்டகோய். இந்த உலகத்துல விஷம் இருக்கக்கூடிய ஒரே ஒரு பறவை இதுதான். இந்த பறவையானது பசிபிக் பெருங்கடல்ல இருக்கக்கூடிய பப்புவா நியூகினியாவுல தான் இருக்கு. இந்த பறவை இனத்தையே 1980களில் தான் விஞ்ஞானிகள் கண்டுபிடிச்சாங்க. சிகப்பு மற்றும் ஆரஞ்சு நிற உடலையும் கருப்பு தலையையும் கொண்டிருக்க இந்த பறவையானது பார்ப்பதற்கு சிறியதாக தான் இருக்கும். இந்த பறவையோட இறகுகளிலும் தோலிலும் பேட்ராடாக்சின் என்ற ஒரு நச்சு இருக்கின்றது. இது உலகத்திலே மிக ஆபத்தான பாய்சன் ஒன்னா இருக்கு. இது மட்டும் மனித உடலுக்குள் சென்று விட்டால் நரம்பு மண்டலத்தை பாதித்து மூச்சை நிறுத்தி சில நிமிடங்களிலேயே உயிரை பறித்து விடுமாம். பட் இந்த பறவை மனிதர்கள் தொட்டால் அவங்க உயிருக்கு ஆபத்து இல்ல, தோலிரிச்சல், உணர்வு, வாந்தி, மயக்கம் போன்றவை ஏற்படுமாம். இப்படிப்பட்ட இந்த விஷமானது அந்த பறவைகளுடைய விஷயமே கிடையாதாம். அந்த பறவைகள் சாப்பிடக்கூடிய கொரோசின் வண்டுகளில் இருந்துதான் இந்த விஷமானது அந்த பறவைகளுக்கு வருகின்றதாம்.